ஏன்னா நம்ம எக்ஸ்கவேட்டர் வந்து வேலை செய்யும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ட்ராக் வந்து அவுட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ட்ராக்கெல்லாம் நம்ம எப்படி மாட்டணும் எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இருக்குது கைஸ். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம மற்ற வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள் கைஸ். ஏன்னா ஒரு சைட்டில் வேலை நடக்குது எப்படி என்னன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும் கைஸ். பின்னாடி வந்து நம்ம கரை போட்டோம் இல்லையா, அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா ட்ராக் கலந்துக்கிருச்சு. அந்த இடத்துல நம்ம மாட்ட முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்கவேட்டரை வந்து ஒரு பக்கம் ட்ராக் யூஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம தூக்கி மாட்டுறப்ப ஏற்கனவே ஈரமாக இருக்குது, அப்படியே வண்டி வந்து உள்ளே இறங்கிரும், மாட்டுறது சிரமமாகி போகும். அதனால நம்ம எக்ஸ்கவேட்டரை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தாச்சு. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து அவுட் ஆயிடுச்சு கைஸ். நம்ம எக்ஸ்கவேட்டர் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஏன்னா அங்கே மாட்ட முடியாதுன்னு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்கம் ட்ராக் எப்போ இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக உட்காந்துருக்கா. இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா ஐடியலர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதுதான் ஐடியல் வீல்னு சொல்லுவோம். அதுலேருந்து ஸ்லிப் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எப்படி மாட்ட போகிறோம் என்னன்னு டீட்டெயிலாக பார்ப்போம்.